Hare Krishna Mataji, audio video clear? Oh yes, clearer. Thank you, ma. Hare Krishna. ISKCON சார்பாக பகவத்கீதை 18 நாள் வைப்பிற்கு இன்னைக்கு டே 5 சாப்டர் 5க்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். அன்பான காலை வணக்கங்கள். இப்போ இது ISKCON மங்களூரில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டெய்டி ஒரு ப்ரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நாம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंद गोप कुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकज नाभाय नमः पंकज मालिने नमः पंकज नेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौरभक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு சாப்டர் 5 படிக்க போகிறோம். சாப்டர் 4 ஒரு ரீகேப் கொடுக்குறேன். ஆத்மா கடவுள் இவர்களுக்கு இடையிலான உறவு பற்றிய திவ்யமான ஆன்மீக அறிவு ஒருவனை தூய்மைப்படுத்தி முக்தி அளிக்கக்கூடியதாகும். சுயநலமற்ற பக்தி செயலில் கர்மயோகம் அதனுடைய பலன் இது. இந்த உன்னத அறிவு கீதையின் புராதான வரலாறு யுகந்தோறும் ஜட உலகில் தோன்றுவதற்கு காரணமும் முக்கியத்துவமும் மற்றும் தன்னை உணர்ந்த குருவை அணுகுவதற்கு அத்தியாவசிய தேவை ஆகியவற்றை பகவான் விளக்குகிறார். நேற்றுக்கு அதுதான் சொல்றார் இல்லையா. இன்னைக்கு சாப்டர் 5க்கு முன்னோட்டம் கொடுக்குறேன். வெளிப்புறத்தில் எல்லா செயல்களிலும் ஈடுபட்டு இருப்பினும் உட்புறம் அவற்றின் பலன்களை துறந்து வாழ்வோம் பக்குவ அறிவுடைய மனிதன் திவ்ய ஞானம் என்னும் நெருப்பினால் தூய்மைப்படுத்தப்பட்டு அமைதி, பற்றின்மை, பொறுமை, ஆன்மீக பார்வை, ஆனந்தம் ஆகியவற்றை அடைகிறார். அதாவது வெளியில பார்க்கறதுக்கு இது மாதிரி இருக்கும், ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிறத நம்ம அதை மனசு அலைப்பாய விட்டுன்னு இருக்கோம். ஆனா அதை விடாம எல்லாத்தையும் துறந்து வாழும் அறிவுடைய மனிதன் திவ்ய ஞானம் என்னும் நெருப்பினால் தூய்மைப்படுத்தப்பட்டு அமைதி, பற்றின்மை, பொறுமை, ஆன்மீக பார்வை, ஆனந்தம் ஆகியவற்றை அடைகிறார். அறிவு யோகா பாதை பற்றி முன்னர் விவாதிக்கப்பட்ட யோசனையுடன் துரத்தல் அல்லது சந்நியாசா என்ற கருத்துக்களை கலக்கிறது. இந்த சாப்டர்ல அதான் சேரப்போகுது. கர்மயோகத்தின் பாதையும் அதே ஞானத்திற்கு வழிவகுக்கிறது. இந்த வழியில் இந்த 2 பாதைகளும் ஒரே இடத்திற்கு இட்டு செல்கின்றன. மேலும் செயல் மற்றும் புரிதலை பெறுதல் ஆகிய இரண்டையும் உள்ளடக்கியது என்று கிருஷ்ணர் விளக்குகிறார். அதாவது எப்படி இருக்கணும்னா, தாமரையிலே தண்ணீர் போல நம்ம இருக்கணும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. புலன் கட்டுப்பாடு அவசியம். அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட் லைஃபை டிலீட் பண்ணுங்கோ அப்படின்னு. ஸோ இந்த உடம்பு நம்ம பாடி 9 கதவுகளை கொண்டது. இந்த உடல் 9 கதவுகளை கொண்ட நகரம். அதாவது 9 நகரங்கள், 9 கதவுகள் யாராவது சொல்லணுமா? சொல்றீங்களா? இரு கண்கள், இரு காது, மூக்கு, வாய், ஆசனவாய், பால் உறுப்பு. ஓகே. 2 காது, 2 நாசி துவாரம், 2 கண்கள், அதாவது இதுவே 6 ஆயிடுச்சு. அப்புறம் பாக்கி 3 இருக்கு, ஒன்னா வரணும். வாய்க்கு 1, ஆசனவாய் 1, பால் உறுப்பு 1. ஓகே, 6, 3, 9. நகரத்துக்கு குறிக்கோள் என்ன? இந்த நகரத்துக்கு என்ன குறிக்கோள்? நமக்கு பகவான் எல்லாம் கொடுத்துருக்காரு, நமக்கு அனுபவிப்பதற்கான வாய்ப்பு. அதுதான் அதனோட குறிக்கோள். கிருஷ்ணா ஆஸ்கிங் கர்மயோகா நாட் கர்ம சந்நியாச யோகா. நம்மள ரெனன்சியேஷன் இதில் நம்மளை பண்ண சொல்லலை. எப்படி சொல்றாரு? நம்மள கர்மயோகா பண்ணுங்கோ, நாட் கர்ம சந்நியாச யோகா பண்ணுன்னு நம்மளை சொல்லலை. ஏன்னா கிரகஸ்தர்கள் இருந்துட்டு கர்ம சந்நியாச யோகா பண்ண முடியாது. நம்மள கர்மயோகா தான் பண்ண சொல்றாரு. ஓகேயா? அதாவது நம்மை கர்மயோகத்தை பின்பற்ற சொல்கிறார். அதாவது கர்மயோகா பக்தி தொண்டில், அந்த மாதிரி பக்தி தொண்டில் இருக்கு சொல்ல, கர்ம சந்நியாச யோகாவே அல்ல. அதை நல்லா நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த சாப்டர் கர்மயோகம் கிருஷ்ண உணர்வின் செயல். பகவானுடைய பக்தி தொண்டில் அதில் ஈடுபட்டு
பண்ற கர்மயோகம் இது. ஓகே. 4வது சாப்டர்ல கிருஷ்ணரை பற்றி ஆழ்நிலை அறிவு படித்தோம். கிருஷ்ணரை அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். கர்ம யோகா தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். இது நேற்றுக்கு படிச்சாச்சு. ஸோ இன்னைக்கு படிக்க போற சாப்டருக்கு 5வது சாப்டருக்கு துறவா பக்தியா 1வது ஸ்லோகத்திலேருந்து 6வது ஸ்லோகம் வரைக்கும். உங்களுக்கு நம்ம துறவு பண்ணலாமா? பக்தியா. அது துறவு எல்லாராலையும் பண்ண முடியாது. நம்ம பக்தியே எடுத்துக்கலாம். நம்ம கிரகஸ்தர்கள்லாம் பக்தி தான் நமக்கு சரியா வரும் இல்லையா? அது ஆனால் எப்படி பண்ணணும்? தாமரைகளை நீர் போல 7th ஸ்லோகத்திலேருந்து 15th ஸ்லோகம் வரைக்கும் அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட். கடமையை செய், வேற எதுவுமே நீ எதிர்பார்க்காது. அந்த மாதிரி வித்தவுட் ஒன்றுத்தையும் அட்டாச்மெண்ட் இல்லாத ஒரு இதை பண்ணு அப்படிங்கிற. செயலாற்றும் மூவர் யார்? அந்த 3 பேரும் செயலாற்றுவார்கள். அதையும் இப்போ டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். செயலாற்றும் மூவர் சமமாக பார்க்கணும். எல்லாத்தையும் சமமாக பார்க்கணும். ஒரு ஒரு மாதாஜியை பார்த்தாலும் சமமாக பார்க்கணும். அதே இது இன்னொரு ஒரு ஒரு பிரபுஜியை பார்த்தாலும் சமமாக, ஒரு குழந்தைய பார்த்தாலும் சமமாக பார்க்கணும். ஏன் ஒரு நாயை பார்த்தாலும் சமமாக பார்க்கணும். ஒரு பூனையை பார்த்தாலும் சமமாக பார்க்கணும் அப்படின்னு. அது ஏன் அப்படி சொல்றது சொல்லுங்க, தெரியுமா? எல்லாரோட இதயத்திலும் பரமாத்மா இருக்கா. ஆமா, எல்லாருடைய நம்மளோட ஆத்மா சமமா பார்க்கணும். எல்லாருடைய இதயத்திலையும் ஆத்மா இருக்கு. ஒருத்தருக்கு அபாவம். ஹரே கிருஷ்ணா. யார் அது? ஹரே கிருஷ்ணா. ஓகே. அது எல்லாருடைய இதயத்திலையும் அவளுடைய பர்சனலாக ஒருத்தருக்கும் ஒரு ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மா உனக்கு நமக்கு என்ன நடக்குது நமக்கு தான் தெரியும். என்னோட ஆத்மா என்ன பண்ணுறதுக்கு உங்களுக்கு எதிர்த்தாப்பில் இருக்கிறது தெரியாது. ஆனால் என் கூட இருக்கிற பரமாத்மா இருக்கார். அந்த பரமாத்மா நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்துட்டு இருப்பார். நீங்கள் பண்ணுறதுலாமோ அவாவா பண்ணுறதையும் எல்லாத்தையும் மொத்தமாக அவர் கைட் பண்ணு. அதனால் இது சமமாக பார்த்தல் 5.17 28 அந்த ஸ்லோகம் வரைக்கும் இருக்கு. அமைதிக்கான வழி பீஸ் ஃபார்முலா அது 5.29 ஸ்லோகம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் அது. இதுதான் 5வது அத்தியாயத்தின் சுருக்கம். ஓகே. மொத்தம் 29 ஸ்லோகம் தான். ஈஸியாக படிச்சிடலாம். அந்த பாவ புண்ணிய சுழற்சி ஆசைகள்னால இருக்கிறதுனால நமக்கு என்ன கர்ம பந்தத்தில் மாட்டிக்கிறோம். புண்ணிய செயல் செய்யணும். பழுக்காத கர்மா பழுத்த கர்மான்னு 2 டைப்பு. புண்ணிய உந்துதலுக்கு போகலாம். ஸ்வர்க்கம், இன்பம், அழகு, அறிவு, வசதி, நல்ல குடும்பம் இருக்கும். இந்த மாதிரி போனாக்க இந்த கர்ம பந்தத்தில் பாவ செயலை பண்ணிட்டோம்னாக்க அதனால என்ன ஆகுது? பாவம் உந்துதல்னால பழுக்காத கர்மா, பழுத்த கர்மா, நரகம், துன்பம், நோய், இழப்பு, துரதிருஷ்டம் அந்த மாதிரி ஆயிடும். ஆசைகள் நம்ம படுற ஆசைகளும் நம்ம பகவத்கீதை நல்லா படிச்சு பக்தி இதில் நம்ம போகணும் அந்த மாதிரி ஆசைப்பட்டோம்னாக்க சொர்க்கம், இன்பம், அழகு, அறிவு, வசதி, நல்ல குடும்பம் இருக்கும். அந்த மாதிரி போகும். இது அதுக்கு கெட்ட இதுவாக பண்ணிட்டு பாவச்செயல்லாம் பண்ணிட்டு இருக்க பாவ உந்தல் பழுக்காத கர்மா அவா போயிட்டு நரகம், துன்பம், நோய், இழப்பு, துரதிருஷ்டம் அந்த மாதிரி அனுப்பிடும். ஓகே. எஸ்மா 5.1 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. அர்ஜுன உவாச்ச சந்நியாசம் கர்ப்பணாம் கிருஷ்ண புனர்யோகம் ச சம்சசி யச்ரேய ஏதயோர் ஏகம் தன்மே ப்ரூஹி சுநிஷ்சிதம். அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றுவோம் பரிந்துரைத்துள்ளீர்கள். இந்த 2ல எது சிறந்த நன்மை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக சொல்லுங்க. 2ம் சொல்றேன். நீங்களே முதல்ல செயலை தொடங்குறேன், அப்புறம் பக்தியில பண்ணுங்க எல்லாத்தையுங்கிறேன். நான் எதை பண்ணணும் அதை எனக்கு கரெக்டாக கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கன்னு கேட்குறாரு அர்ஜுனன். அதுக்கு பகவத்கீதையின் இந்த 5ஆம் அத்தியாயத்தில் வரட்டு மன அனுமானத்தை விட பக்தி தொண்டில் செயலாற்றுவதே சிறந்தது என்கிறார் பகவான். புரியுதா? வரட்டு மன அனுமானத்தை விட பக்தி தொண்டில் செயலாற்றுவதே சிறந்தது என்கிறார் பகவான். வரட்டு மன அனுமானத்தை விட பக்தி தொண்டு எளிதானது. ஏனெனில் இயற்கையிலேயே திவ்யமான இது ஒருவனை விளைவுகளிலிருந்து விடுவிக்கிறது. கிருஷ்ணரோ முதலில் செயலை துறக்கவும் பின் பக்தியுடன் செயலாற்றவும் என்று உரைத்துள்ளார். இதுல 2ல எது சிறந்தது அப்படின்னு அவர் கேட்கலாம். அது அர்ஜுனன் கேட்கலாம். அர்ஜுன உவாச்ச கேட்கலாம். ஸோ வெறும் மன ஊகங்கள் இது வரைக்கும் நம்ம படிச்சா 4 சாப்டர் படிச்சிருக்கோம் இல்லையா? வெறும் மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது. 2வது அத்தியாயத்துல கிருஷ்ணரால் விவரிக்கப்பட்ட ஆன்மா பற்றி அறிவு பார்த்தோம்.
2வது சாப்டர்ல பரிந்துரைக்கு ஏற்பட்ட கடமை விளக்கப்பட்டது. பல நோக்கு செயல்களால் ஆத்மாவின் சிக்கலை பார்த்தோம். பக்தி சேவையின் மூலம் சிக்கலிலிருந்து விலகும் செயல்முறையும் விளக்கி பார்த்தோம். இப்போ 3வது அத்தியாயம் முந்தானத்து கிருஷ்ண உணர்வில் செயல் உள்ள ஒரு நபருக்கு ஆற்ற வேண்டிய கடமை எதுவும் இல்லை. கிருஷ்ண உணர்வில் இருந்தாச்சுன்னா அவளுக்கு தனியாக எந்த கடமையும் கிடையாது. அப்புறம் 4வது அத்தியாயத்தில் நேத்திக்கு அனைத்து வகையான தியாகங்களும் யாகங்களும் கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுவதில், அதாவது பலனை கொடுத்தல் உச்சம் அடைகின்றது. கடைசி ஸ்லோகத்தில் நேத்திக்கு மீண்டும் அர்ஜுனனை எழுந்து யுத்தம் பண்ணி புரிய கூறுகிறார். இதனால் அர்ஜுனன் சிறிது குழம்பினான். துறப்பதா அல்லது செயலாற்றுவதா அப்படின்னு குழம்பி போயிருக்கலாம். அது வந்து 4th சாப்டரோட இது. அது கண்டினியூவேஷன் இப்போ நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக படிச்சுட்டு வரோம். 5.2 படிக்கும் கமலாஜி. श्री भगवान् उवाच सन्न्यासः कर्मयोगस्य निःश्रेयसकरौ उभौ तयोस्तु कर्मसन्न्यास कर्मयोगो विशिष्यते. அவன் வந்து அர்ஜுனன் என்ன பண்றான், போன ஸ்லோகத்துல அவன் கிருஷ்ணன் வந்து இது துறக்கணும், இது ரெண்டும் பண்ணு சொல்றேன் அப்படின்னு தெளிவா சொல்லுங்க அப்படின்னு. அவன் வந்து குழப்பி போய் அவன் தெளிவில்லாம அவன் தான் இருக்கான். பகவான் கரெக்டா தான் சொல்றார். அது அவனுக்கு வந்து அவன் தவறா புரிஞ்சுட்டான். அது அந்த அவனுக்கு இருக்கிற சந்தேகம் தான் தவறு இருந்தாக்க இதுவான்னு புரியலன்னு தவறான சந்தேகத்துல கேட்கிறான். அந்த சந்தேகத்தை நீக்கிறாது இந்த ஸ்லோகம். இதுவும் இம்பார்ட்டன்ட். புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதில் உரைத்தார். செயலை துறத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். செயலை துறந்தாலும் முக்தி கிடைக்கும், பக்தியோட செயல்பட்டாலும் முக்தி கிடைக்கும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். செயல் எல்லாத்தையும் தொடர்ந்து இருக்கிறத விட பக்தி தொண்டில் உட்காந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுறது விசேஷம் அப்படிங்கிறார். அதாவது புலனுகர்ச்சியை தேடும் பல நோக்கு செயல்களே பௌதிக பந்தத்திற்கு காரணமாகிறது. உடல் சௌகரியத்தின் தரத்தை அதிகரிக்கும் நோக்கத்துடன் செய்யக்கூடிய செயல்களில் ஒருவர் ஈடுபட்டிருக்கும் வரை அவர் பல்வேறு வகையிலான உடல்களை மாற்றுவதும் அதனால் பௌதிக பந்தத்தை நீட்டித்துக் கொள்வதும் உறுதியாகும். கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் இத்தகு பக்குவமான செயல் மாயாவாத பள்ளியை சார்ந்த சன்னியாசியில் எத்தகைய செயற்கையான துறவியும் விட பன்மடங்கு சிறந்ததாகும். செயற்கையா இருக்கிற சன்னியாசியை விட கிரகஸ்தர்களாக இருந்து பக்தி தொண்டு பண்றது உகந்ததாகும். ஓகே, சிறந்ததாகும். கர்ம நடவடிக்கைகள் காரணமாக நிர்காவின் வீழ்ச்சி. இது ஒரு கதை. மன்னர் நிர்கா வந்து நிறைய தானங்கள்லாம் பண்ணினார். தானங்கள்லாம் படைச்ச பசுமாடெல்லாம் நல்லா தானம் பண்ணார். முதல் நாளைக்கு ஒரு பசுமாடு தானம் பண்ணார். அந்த தானத்தை பண்ண உடனே அந்த வேதம் படித்த சாஸ்திரிகள் பண்டிட்டு இல்லையா, அவர் வந்து அதை சந்தோஷமா வாங்கிட்டு போயிட்டார். அடுத்த நாளைக்கு 100 பண்ணிட்டு வர்றார். இவர் வந்து இந்த மாடு வந்து இவர் வாங்கிட்டு போனவர் மேய விட்டுருக்காரு, இதில் போய் புல்ல மேய்ஞ்சிருக்கு. அந்த சமயத்தில் அதை மறுபடியும் அந்த மாடு எடுத்துட்டு வந்து 2வது மாடு மறுபடியும் 100 பண்டிதருக்கு கொடுத்துட்டார். அதனால அவருக்கு கோபம் வந்துட்டு அந்த பண்டிதருக்கு. எனக்கு முதல்ல வந்து கொடுத்த எனக்கு நேற்றுக்கு தானே தானமாக கொடுத்தேன், அதை மறுபடியும் எடுத்து இன்னொருத்தருக்கும் தானமாக கொடுக்குறேன், இது என்ன இது அப்படிங்கிற ஒரு தவறு நேர்ந்து இரு பிராமணர்களுக்கும் அதிருப்தி இருந்தது. சரின்னு அவர்கிட்ட வாங்கி இவர்கிட்ட கொடுக்கவும் முடியல. அது பதிலாக நான் உனக்கு பணம் தந்துடுறேன், எத்தனை லட்சம் வேணாலும் நீ கேட்டு தந்துடுறேன், தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த மன்னர் கேட்டு பார்க்குறாரு. அது வந்து அதனால அவருக்கு சாபம் கிடைச்சிருக்கு. மறுபிறப்பில் பள்ளியாக பல காலம் கிடைச்சிது. அவருக்கு பள்ளி இது கிடைச்சிருக்கிறதுனால அவர் பண்ண சின்ன தப்புக்காக. ஏன்னா பிராமணரை அதிருப்தி பண்ணக்கூடாது. அதனால தான் வீட்டில எல்லாம் கூட நம்ம விசேஷத்துக்கு கூப்பிட்றோம் இல்லையா, பிராமணால கூப்பிட்டு மந்திரம் சொல்லி எல்லாம் பண்ணுறோம். அதெல்லாம் பண்ணிவிட்டு அவளுக்கு கொடுக்க வேண்டிய தட்சணையை மரியாதையை அழகாக கொடுத்துட்டாக்க விசேஷம். அவள் வந்து வீட்டை விட்டு போகும்போது அவள் கொஞ்சம் மனசு இது பண்ணிட்டு போனான்னா நமக்கு ரொம்ப கெடுதல். நமக்கு சாபம் போட்டுட்டு போகிறதுக்கு ஈக்குவல் ஆகிடும் அது. அதனால தான் அந்த மாதிரி அவர் அந்த பிராமணர் பிறந்து அவர் பள்ளியை பிறந்துட்டார் அடுத்த ஜென்மத்தில். அப்போ பிறந்து அந்த கிணத்துக்குள்ளே போய் உட்காந்துருக்கார். கிணத்துக்குள்ளே போய் உட்காந்துருந்தா, ஆனால் அந்த இவர் வந்து மன்னர் வந்து நிர்கா வந்து நிறைய தானங்கள் மட்டும் பண்ணுவார். அவர் கிருஷ்ணருடைய தீவிர பக்தர். நிறைய காரியங்கள் நல்ல காரியங்கள்லாம் தான் எப்போதுமே பண்ணியிருப்பார். டிவோஷனல் சர்வீஸ் டூ மச் பண்ணி அந்த பள்ளியாவது கணக்குள்ளேயே இருக்கு. அப்புறம் துவாரகாரியில் ஒரு கிருஷ்ணர் நிர்காவுக்கு முக்தி எழுதார். அப்போ கிருஷ்ணர் வந்து அது இவர் இங்கே இருக்கிறது தெரிஞ்சு அங்கே வந்து அவர் வந்து டச் தான் பண்ணுறாரு. அந்த பள்ளியை டச் பண்ண உடனே நிராகா தன் செயல்களின் பயனற்ற தன்மையை ஒப்புக்கொண்டார். நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு ஒப்புக்கொண்டார். எனவே யார் ஒருவர் எந்த எதிர்பார்ப்புமின்றி பக்தி சேவை செய்கிறாரோ
அத்தகைய சேவையை உன்னதமான சேவை. மேலும் அவர்கள் வைகுண்டத்தில் வாழ்வார்கள். சரியா? இது ஒரு கதையை நல்ல ஃபுல் ஸ்டோரி படிங்க. அப்புறமா டைம் படிச்சுன்னா 5.3 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Nyeyah sa nikta sannyasi yo no dveshti na kankshati nitvanto hi mahabaho sukham bandhat pramuchyate. எவன் ஒருவன் தன் செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். நிரந்தரமான சன்னியாசின்னு ஒண்ணுன்னா என்ன பண்ணும், எந்த ஒரு டாபிக்லாம் காத்தால வந்து காப்பியை குடிக்கணும், ஒன்றுத்துலையுமே அவனுக்கு ஆசை இருக்கணும். என்ன கிடைக்கிறதோ அதை சாப்பிடணும், சுட சுட சாப்பிடணும், அதெல்லாம் கிடையாது. ஏதோ சாதம் ஏதோ கிடைக்கிறதா, என்ன கிடைக்கிறதோ அதை சாப்பிட்டு போயிட்டு இருக்கணும். அதே மாதிரி அந்த துணி போட்டுக்கணும், இந்த துணி, சன்னியாசிக்கு ஒரு ட்ரெஸ்ஸை மட்டும் போடணும். விருப்பு வெறுப்பு எதுலேயுமே ஒரு பற்றுதல் இல்லாமல் இருந்தால் அவன் சன்னியாசி ஆகும். அவன் தான் நிரந்தர பர்மனன்ட் சன்னியாசி. அர்ஜுனா, எல்லா இருமைகளிலும் விடுபட்டுள்ள அத்தைக்கியோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். அவன் அந்த மாதிரி சன்னியாசி தான் முழுமையாக முக்தி அடைய முடியும். இப்போ நம்மளாம் சன்னியாசியாக போக முடியுமா? ஐயோ அது என்ன கிடைக்கும், நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் என்ன கிடைக்கும், அந்த பிரசாதம் என்ன பண்ணலாம் மதியானத்துக்கு, இப்படி தான் நம்ம போய் நம்ம ஆசைப்பட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். அவளுக்கு இதை வாங்கி தரணும், பிள்ளைக்கு அதை பண்ணணும், பையன் பொண்ணை படிக்க வைக்கணும், இப்படி தான் நம்ம திங்கிங் எல்லாம் இப்படி தான் போய் ஆசையில் வளர்ந்துட்டு இருக்கோம். எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கிறவன் தான் சன்னியாசி ஆவான். சரியா? அதனால அவன் தான் முக்தி அடையிறதுக்கு அவளுக்கு ஈஸியாக அவனால் முக்தி அடைய முடியும். ஆனால் இதை வந்து முக்தி அடைக்கிறது ஈஸி, ஆனால் இவன் இத்தனையும் வந்து விட்டுட்டு பண்ணுறதுங்கிறது கஷ்டம். அதனால டிவோஷனல் சர்வீஸ் இருக்குன்னு சொல்லி கொடுக்குறேன். அதனால நிரந்தரமான சன்னியாசியாக இருக்கிறது 5.3 அந்த ஸ்லோகம் கொடுத்துருக்கேன். கிருஷ்ண உணர்வில் முழுமையாக உள்ளவன் எப்போதும் சன்னியாசி ஆவான். எப்போதும் ஞானம் குணத்திலும் அளவிலும் சரியாக இருப்பதால் அது பக்குவமானதாகும். அது எல்லாராலையும் பண்ண முடியாது, அது பக்குவமானதாகும். துறவுனா என்ன, பக்தினா என்ன? இப்ப 2 இது இருக்கு இல்லையா, அந்த 2 இது பண்ணணுமா அது பண்ணணுமான்னு கேட்குறேன் இல்லையா. துறவுனா உலகின் மீதான பற்றை துறக்கணும். பக்தினா பகவான் மீது பற்றை வளர்த்து கொள்ள வேண்டும், டிவோஷனல் சர்வீஸ். இது துறவுனா செயலை துறப்பது, முழுமையற்ற துறவு. செயலை மட்டும் துறந்துட்டு ஆசையெல்லாம் வச்சு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது முழுமையற்ற துறவு, அது முழுமை கிடையாது. பகவானை அடைவது உறுதி, முழுமையான துறவு. இது வந்து முழுமையான துறவு. பக்தியில பகவான் அடைவது உறுதி, நிச்சயமா வாழும். அது முழுமையான துறவுக்கு ஈக்குவல். பகவானை புரிந்து கொள்ள வேண்டும், பகவானிற்கு தொண்டாற்ற வேண்டும். இங்க பக்தியா இருந்துச்சு. பௌதீக வாழ்க்கையிலிருந்து விலக வேண்டும், பகவானிடம் அன்பு செலுத்த வேண்டும். இது பௌதீக வாழ்க்கையிலிருந்து நம்ம கிரகஸ்தலா இருந்து பகவானிடம் அன்பு செலுத்த முடியும். அதை பண்ணுகிறார். இதுல மகிழ்ச்சி கிடையாது துறவுல, இதுல மகிழ்ச்சியா இருக்கு. டிவோஷனல் சர்வீஸ் பண்ணா நமக்கு சந்தோஷம் கிடைக்கும். ஓகேயா? இப்போ 5.10 படிக்கோ கமலாஜி. Yes, Mataji. Brahmanyadaya karmani sangam tyaktva karoti yah lipyatena sapapena padmapatram ivambasa. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரைகளை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவது இல்லை. புரியுதா? அவன் நம்ம வந்து டூ யுவர் டியூட்டி அண்ட் லீவ் த ரெஸ்ட் டு காட். நம்ம காரியத்தை நம்ம பண்ணிட்டு எல்லாத்தையும் பகவான் பார்த்துப்பார் அப்படின்னு பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டாக்க தாமரை இலை எப்படியாவது இந்த நீர் வந்து தாமரை இலையில போய் ஒட்டிக்கிறதா, அது மாதிரி ஒட்டாதது போல நம்ம பண்ண பாவ விளைகள் நம்மை தீண்டுவது இல்லை, பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. ஓகே? அதனால தாமரை இலை நீர் போல நம்ம வாழ கற்றுக்கணும். இந்த ஸ்லோகத்துல பிரம்மன் ஸ்டார்டிங்லேயே பிரம்மன் வருது இல்லையா. பிரம்மணி அப்படின்னாக்க என்ன? கிருஷ்ண உணர்வில் என்று பொருள். பிரம்மணினா கிருஷ்ண உணர்வில் என்று பொருள். முக்குணங்களில் மொத்த கலவை பிரதான என்று அழைக்கப்படுகிறது. அதுல பிரதான வருதா? ஓகே. மொத்த கலவை வந்து பிரதான என்று அழைக்கப்படுகிறது. இந்த உலகில் இருப்பவை அனைத்தும் பிரம்மனின் புறத்தோற்றங்களே என்று குறிப்பிடப்படுகிறது. மேலும் விளைவுகள் வெவ்வேறு விதத்தில் தோன்றியுள்ள போதிலும் அவை காரணத்திலிருந்து வேறுபடாதவை. பரபிரம்மனை என கிருஷ்ணருடன் தொடர்புடையது என்றும் அதனால் அனைத்தும் அவருக்கு மட்டுமே சொந்தமானவை என்றும் ஈஷோபனிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. நீரிலேயே இருந்தாலும் தாமரையிலே நனையாமல் இருப்பது போல கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தப்படும் உடலும்
பாவ விளைவுகளின் களங்கத்திற்கு அப்பாற்பட்டதாகும். ஓகே, அது மேலே ஒட்டாமல் நீர் மேலே இப்போ நம்ம வாழற வாழ்க்கையை நம்ம எப்படி வாழணும், அந்த தண்ணியில் ஒட்டாத இருக்கு இல்லையா, அது அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட், அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ கற்றுக்கணும். நம்ம அந்த நீர் எங்கேயாவது அதோட போயிடுது, ஆனால் நீர் உட்காந்துருக்கு அது மேலே. நம்ம வீட்லேயும் அப்படி தான் இருக்கணும், அதே மாதிரி வாழ கற்றுக்கணும். எஸ்மா 5.13 படிக்கோ கமலேஷ். सर्व कर्माणि मनसा संयस्यायस्ते सुखं वशी नवद्वारे पुरे देहि नैव कुर्वन्न कारयन्. உடலையும் ஆத்மா உடலையுடைய ஆத்மா தனது இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் துறந்து விடும் போது செய்யாமலும் காரணமாகாமலும் 9 கதவுகளை கொண்ட நகரில் பௌதிக உலகில் இன்பமாக வசிக்கிறான். பௌதிக உடல்ல உடலை உடைய இந்த உடலுக்குள்ள ஆத்மா இருக்கு இல்லையா, அதை இயற்கையாக கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் துறந்து விடும் போது செய்யாமலும் காரணமாகாமலும் 9 கதவுகளின் பௌதிக உலகில் இன்பமாக வசிக்கிறான். அவன் பக்தி தொண்டு ஆற்றுறான். குழந்தைகள் அவன் ஃபேமிலி ஹாப்பி ஃபேமிலியாக இருக்கு. உடல் எனும் நகரம், இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுவும் 5.13. இந்த இதில் மொத்தம் 29 ஸ்லோகம் தான் இருக்குது, ரொம்ப ஸ்லோகம் கிடையாது. ஆனால் 29 சில ஸ்லோகங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஃபேமிலி ஹாப்பி ஃபேமிலியாக இருக்கு. அனைவரிடம் அன்பானவர் கர்மயோகத்தினால் அடையும் பலன்கள் என்ன? அனைவரிடம் அன்பானவர் வயிற்றுக்கு உணவு அளிப்பதால் அனைத்து உடல் அங்கங்களும் சக்தி பெறுகிறது. பாவம் தீண்டுவதில்லை. தாமரை இலை தண்ணீர் போல சுய ஆசைகள் இல்லாமல் கிருஷ்ணரின் ஆசைக்காக சுய ஆசைகளுக்கு இல்லாமல் கிருஷ்ணரின் ஆசைக்காகவே செயல்படுவதால் பந்தப்படுவதில்லை. பலனை எதிர்பார்க்காததால் தூய அமைதி அடைகிறார். ஓகேயா, எல்லாம் பண்றதுதான். இப்போ இது அபைச்சரன், அதாவது சீலா பிரபுபாதா 5 வயசு இருக்கிறச்சே அவர் ரத யாத்திரை பண்ணணும்ட்டு அவள் அப்பாட்ட சொல்லி, இந்த பிக்சர்ல தான் காமிச்சிருக்கு, ரத யாத்திரை பண்ணுறதுக்கு அவர் அப்பா டேட்டிஸ் வாங்கி கொடுத்துட்டார். பூரி ஜெகநாத் டேட்டிஸ், அதை வச்சு ரத யாத்திரை உடன் ரதத்தில் வச்சு எல்லாம் பண்ணினார். அவர் இவர் சின்ன வயசுலேருந்தே அவருக்கு பகவான் மேலே தான் ஆசை. வேற எதுலேயுமே இது வேணும் அதை வேணும் நமக்கு சாப்பிட்றதுக்கு, அந்த மாதிரி அவரோட புத்தியை போல எல்லாம் அவரோட ஃபுல்லுமே சுய ஆசைகளுக்கு இல்லாமல் கிருஷ்ணரின் ஆசைக்காக செயல்படுறார். அதனால அவர் எதுலேயுமே பந்தப்படுவது இல்லை. ஓகே, அதுக்காக இந்த படம் கொடுத்துருக்கேன். உணர்தல், இந்த இதில் இது ஒரு புதுசாக நான் இப்போ தெரிஞ்சிருந்தேன், அதை உங்களுக்கும் தெரியப்படுத்துறேன். தொட்டால் சினுங்கி போல அல்லாது தாமரையிலே தண்ணீர் போல் செயல்பட வேண்டும். அப்படின்னா இதுக்கு யாருக்கா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க தெரியுமா? யாரா பண்ண முடியுமா? ட்ரை பண்ணுங்க. தொட்டாச்சு நீங்க இலைய தொட்ட உடனே அது உடனே டக்குன்னு முடிக்கும். ஓகே, முடிக்கும். அத மாதிரி நம்ம பாவச்செயல்கள் நம்மளை நெருங்கும் போது நம்ம டக்குன்னு அதுல இருந்து விடுபட்டுடலாம் கிருஷ்ண பக்தி இருந்தாக்க. ஆனா தாமரையில தண்ணீர் போட்ட இல்லைனாக்கா என்ன பண்ணும்? அது மாதிரி தான் நம்ம செயல்படலாம். இப்ப ஏதாவது நம்ம கிட்ட பாவம் நம்மளை ஒட்டிக்கிறது அப்படின்னா தொட்டாச்சிலிங்கி மாதிரி இருக்கக்கூடாது. புரியுதுதான்? அந்த தொட்டாச்சிலிங்கி போல இல்லாமல் தாமரையிலை தண்ணீர் போல் நம்ம காரியங்கள்லாம் செய்யணும். ஓகே, அதுக்கு தான் இது தாமரையிலை மேல இருக்க தண்ணிக்கும் இதுக்கும் ஆப்போசிட். ஓகே, தொட்டாச்சிலிங்கி போல இல்லாம இருக்கணும், தாமரையிலை தண்ணீர் போல் நமக்கு செய்யற காரியங்கள்லாம் பண்ணணும். இது அட்டாச்மெண்ட்டோட ஆயிடுறது இல்லையா? அது நம்ம தொட்ட உடனே அது மூடிக்கிறதுன்னு அது இதாயிடுறது. தாமரையில தண்ணி நீ எத்தனை தண்ணி வேணாலும் ஊற்றுங்க, நம்ம கொண்டு போய் ஊற்றினாலும் அது ஒட்டவே ஒட்டாது. அது மாதிரி நம்ம காரியங்களாக செயல்பட வேண்டும். ஓகே, எஸ். அப்புறம் இன்னொரு துறவு கடினமானது, ஆனால் பக்தி தொண்டில் துறவு மிக எளிமையானது மற்றும் மகிழ்ச்சியானது. துறவு கம்ப்ளீட்டாக நம்மளால பண்ண முடியாது, அது ரொம்ப கஷ்டமானது. மனதை அடக்கிறது, காற்றை அடக்கினாலும் அடக்கலாம், மனதை அடக்கிறது அவ்வளோ கஷ்டம். அதனால நம்மளால அவ்வளோ துறவுக்கெல்லாம் நம்மளால போக முடியாது. அதனால நம்ம உட்காந்து பக்தி தொண்டு ஆற்றலாம். அந்த பக்தி தொண்டு ஆற்றுறது ரொம்ப எளிமையானது. எளிமையா இருக்கிறதோட இல்லை, நமக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஓகே, இப்போ காத்தால நம்ம 1/2 hour 1 hour உட்காந்து இது பகவத்கீதையை கேட்டுட்டு இந்த ஸ்லோகங்கள்லாம் படிச்சு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தையும் சாண்டிங்கும் பண்றோம். இதெல்லாம் பண்றது என்ன ஆகுதுன்னா நமக்கு மனசுக்கு நிம்மதியை கொடுக்குறது. அதனால நம்ம லைஃப், நம்ம பௌதிக வாழ்க்கை நமக்கு இன்னி போறதுக்கு நல்லாவே போயிட்டு இருக்கும். சரியா?
மகிழ்ச்சியாக இருக்கும் உங்கள் குடும்பம். ஸோ தாமரையிலே நீரை போல செயல்படுவதற்கான 3 படிக்கட்டுகள். முதல்ல உங்கள் கடமையை செய்வோம், பலனை எதிர்பார்க்காதீங்க. இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் இருக்குது வீட்டில், இல்லைன்னா ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போகிறார், அவள்லாம் ஆஃபீஸ் போகிறாங்கிறதுக்காக அவள் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் சமையல் பண்ணி கொடுத்து எல்லாத்தையும் பண்ணி கொடுத்து காத்தாலேருந்து உங்களோட கடமை அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் பண்ணி கொடுக்குது. ஹஸ்பண்டுக்கு அவருக்கு ஆஃபீஸ் போகிறதுக்கு வந்து அவருக்கும் லஞ்சு எல்லாம் பண்ணி கொடுக்கணும். அவள்லாம் போயிட்டு வந்துட்டு இந்த குழந்தை நமக்கு என்ன பண்ண போகிறது, ஹஸ்பண்ட் நமக்கு என்ன பண்ணிது, நமக்கு என்ன ரிட்டர்ன் பண்ணுவார் அப்படின்னு நம்ம பலனை அதற்கு என்ன பலன் கிடைக்க போகிறது, அவர் நிறைய பணம் எடுத்துன்னு வந்து எனக்கு கொடுப்பாரா அப்படின்னு அது எதிர்பார்க்காம இருக்கணும். அது ஆட்டோமேட்டிக்காக அது நடந்துட்டு இருக்கும். அதெல்லாம் புலன் கட்டுப்பாடு, 5 புலன்களையும் கட்டுப்படுத்தணும். இதெல்லாம் பண்ணினாக்க நமக்கு வந்து நம்ம பக்தி யோகத்தில் நம்ம முன்னேற முடியும். இந்த 3 ABCD ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னாக்க என்ன, பக்தர்களின் சங்கம், அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டீஸ் இருக்கணும் எப்போதுமே. எப்போதுமே நம்மளோட சூழ்நிலை இப்போ கிளாஸ் உட்காந்து படிக்கிறோம், ஒரு 15-20 பேரோட நம்ம சேர்ந்து உட்காந்துட்டு படிச்சுட்டு இருக்கோம். நமக்கு எனக்கு தெரியாது, உங்கள்கிட்ட கேட்டுக்கலாம், நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுக்கலாம், எல்லாருக்கிட்டையும் பாயிண்ட்ஸ். பக்தர்களோட சங்கம் எப்போதுமே இருக்கணும். பகவத்கீதா ஆஸ் இட் இஸ், பகவத்கீதை உண்மை உருவில் அந்த புத்தகத்தை படிக்கணும். பிக்கு சி வந்து சாண்டிங், திருநாம உச்சாரணம். இதுதான் பெஸ்ட் இந்த கலியுகத்தில். திருநாம உச்சாரணம் ஒரு நாளைக்கு ஒரு மலை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். 16 மலைக்கு 16 ரவுண்ட்ஸ் சாண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் எல்லாரும் ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். டயட்னா என்ன, பகவானுக்கு கொடுக்குற பிரசாதம், அதுதான் டயட் கொடுக்கும். ஸோ ABCD இது ஞாபகம் வச்சுருக்கோம். பலனை எதிர்பார்க்காதீங்கோ. நீங்கள் போய் நமஸ்காரம் இவர் எல்லாம் பண்ணினார், எல்லாத்தினர் பகவானுக்கு தொண்டாற்றிருக்கார், ஆனால் அவர் பலனை எதிர்பார்க்கல, அதை எதிர்பார்க்காதீங்க யாருமே. ஸோ செயலாற்று மூவர், இந்த 13வது ஸ்லோகத்திலேருந்து 16வது ஸ்லோகம். ஆத்மா, பரமாத்மா, ஜட இயற்கை, இது 3 என்ன பண்ணுறதுக்கு மூவர் தான் நம்மளது செயலாற்றுறது. ஆத்மா வந்து விருப்பப்படுறது, சுதந்திரத்தை பயன்படுத்தி ஆசைப்படுத்துதல். பரமாத்மா வந்து அனுமதி, கர்மாவின் அடிப்படையில் அனுமதி. பரமாத்மாங்கிறது அனுமதி, ஆத்மா வந்து விருப்பப்படுகிறது, பரமாத்மா அனுமதிக்கிறது, ஜட இயற்கை மேற்கொள்கிறது. கர்மாவின் அடிப்படையில் அனுமதி. ஓகே, ஜட இயற்கை ஆசைகளுக்கு ஏற்ப செயல்களை செய்கிறது. ஸோ இது 3 தான் செயலாற்று மூவர். எஸ்மா 5.18 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனி சைவ ஸ்வபாகே ச பண்டிதாஹ சமதர்ஷின. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன், கீழ்ஜாதி என அனைவரையும் சம நோக்கில் பார்க்கின்றான். சமமாக பார்க்கிறதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. எல்லாருக்கும் அவங்க இதயத்துல அவங்களோட ஆத்மாவும், அதை தவிர்த்து பரமாத்மா இருக்கு. என்னோட இதயத்திலையும் இருக்கார், உங்களோட இதயத்திலையும், எல்லாரோட இதயத்திலையும் பரமாத்மா இருக்காரு, கிருஷ்ண பகவான் இருக்கார். அவர் அதனால இப்போ இந்த யானையை போய் துன்புறுத்தினேன் அப்படின்னாக்க யானையில் இருக்க பரமாத்மா அது அப்படின்னு படித்தறிந்த அறிஞர்கள்லாம் நினச்சிக்கிறான். நம்ம யானை நாயெல்லாம் நம்ம அதெல்லாம் கீழ்பட்டது நமக்கு இல்லையா, 5 அறிவு உள்ளது, அது நம்மள மாதிரி கிடையாது, 6வது அறிவு அப்படின்னு நினச்சிட்டு அதுகளெல்லாம் நம்ம மட்டமாக வச்சு ட்ரீட் பண்ணுறோம். அது ஆனால் படிச்சறிஞ்ச அறிஞர்கள்லாம், வேதங்கள்லாம் அவள்லாம் வந்து எல்லாரையும் சம நோக்கில் பார்க்குறா. ஏன்னா அங்கே எல்லாரோட இதயத்துலேயும், அனிமல்ஸோட இதயத்துலேயும், யானை, பாகன், மனுஷன், எல்லாரோட மாடு, எல்லாத்துக்கும் ஆத்மாவோட சேர்ந்து பரமாத்மாவும் இருக்காங்கிறது அவளுக்கெல்லாம் உண்மை ஞானத்தின் வாயிலாக அவளால் புரிஞ்சுக்க முடியுது. உயிரின் பாடுகளையும் ஜாதி வேறுபாடுகளையும் கிருஷ்ண பக்தன் காண்பது இல்லை. ஓகே, சமூக ரீதியில் பிராமணரும் கீழ்ஜாதியினரும் வேறுபட்டவர்கள். உயிரின ரீதியில் நாய், பசு, யானை ஆகியவை வேறுபட்டவை. ஆனால் உடலின் இது போன்ற வேற்றுமைகள் கற்றறிந்த ஆன்மீகவாதியின் கண்ணோட்டத்தில் அர்த்தமற்றவை. பரமனுடன் அவர்களுக்கு உள்ள உறவால் இது சாத்தியமாகிறது. ஏனெனில் பரமபுருஷர் அனைவரின் இதயத்திலும் பரமாத்மாக வீற்றுள்ளார். இந்த ஞானமே உண்மையான ஞானம். அதை வந்து நமக்கு எப்போ புரியுறதோ அப்போதான் அது உண்மையான ஞானமாகும். எஸ், அதே தான் இப்போ நம்ம படித்ததை இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன். எஸ்மா 5.22 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஏஹி சம்ஸ்பர்ஷஜ போகா துக்கயோனய ஏவதே ஆத்யந்தவந்தஹ கௌந்தேய நதேஷு ரமதே புதஹ. பௌதிக புலன்களில் தொடர்பால்
உண்டாகும் பௌதீக புலன் இன்பங்கள் தற்காலிகமானதே. ஏனென்றால் உடலே தற்காலிகமானது. நம்ம இங்க இருக்கோம், இது என்ன நம்ம என்ன இங்க பர்மனண்டா அந்த சாஸ்வதமா இங்கேயே உட்காந்துக்க போறோம், நமக்கு ஏதாவது எழுதி கொடுத்துருக்காரு என்ன கடவுள். இது டெம்பரரியா வந்து உட்காந்துருக்கோம், வாடகையா உட்காந்து பூமியில வாடகைக்கு வந்து உட்காந்துருக்கோம். இந்த பூமியில இருந்து எப்போ நம்மளை கிளப்புறாரோ அப்ப கிளம்பி நம்ம போக வேண்டியதுதான். நம்ம பண்ண பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப எந்த லோகத்துக்கு போறோம்னு தெரியாது. இப்ப எல்லாரும் உட்காந்து நம்ம சேர்ந்து படிச்சுட்டு இருக்கோம். எல்லாரும் கிருஷ்ண லோகத்துக்கு போகணும்னு தான் ஆசை. எல்லாரும் போறோமா, எப்படி போறோம் கடவுளுக்கு தான் தெரியும், இல்லையா? ஆனா எல்லாரும் இப்ப இருக்கிறது இல்லை. இதெல்லாம் ஓன் ஹவுஸ் கிடையாது நமக்கு. எல்லாரும் இருக்கிறது வாடகை இதில் தான் இருக்கோம் நம்ம. வாடகை வீடுங்கிறது உடல். இந்த வாடகை உடலை வந்து வாடகைக்கு எடுத்துட்டு இந்த ஆத்மாவானது இங்க வந்து உட்கார்ந்துருக்கு. ஓகே. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வது இல்லை. அதுல பங்கு கொள்ள மாட்டான். குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் அவற்றினால் மகிழ்ச்சி அடைவது இல்லை. ஓகே. பௌதிக வாழ்க்கை துன்பமயமானது. இப்ப இந்த படத்துல வந்து யானை வந்து சஞ்சித, அதாவது பாஸ்ட பத்தி, நாகம் வந்து கிரியா பிரசன்ட பத்தி, இங்க கீழே இருக்கிற நாகம். மரக்கிளை வந்து வாழ்க்கை, அதுதான் வாழ்க்கை, இந்த மரக்கிளை தான். எலி இங்க உட்காந்துருக்கு, அது டே அண்ட் நைட். கருப்பு எலி வந்து ராத்திரிக்கு, இது பகலுக்கு ஒயிட் எலி. தேன் வந்து பௌதிக வாழ்க்கை. இப்போ இதோ மரத்து மேல உட்காந்துருக்கான். இவன் பண்ணின கர்மாக்கள் பாஸ்ட்ல என்ன பண்ணியிருக்கானோ அதுக்கேற்ற மாதிரி இந்த யானை மரத்தை சாட்சி விட்டுற போகுது. இவன் பண்ணின இப்போ ப்ரெசென்ட்ல அவன் என்ன பண்ணியிருக்கான், இது ராத்திரி பகல் வரும், ராத்திரியும் பகலும் அவன் உழைச்சி சம்பாதிச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். இருந்தாலும் அவன் எங்க தொங்கின்னு இருக்கான், அவனுக்கு மேல இருக்கிற தேனுக்கு பௌதிக வாழ்க்கையை அவனுக்கு ஆசைப்பட்டு இருக்கான். ஆனா அவன் ஏமாந்து கையை விட்டான்னாக்க என்ன ஆகும், கீழே நாகத்துக்கிட்ட விழுந்துருவோம். நாகம் வந்து பிரசன்ட். இந்த மாதிரி துன்பம் நிறைந்த உலகத்துலதான் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி அவன் அது இந்த வாழ்க்கையை நம்ம வாழணுமா, நம்ம நேர கிருஷ்ண பகவான்கிட்ட போறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணிக்க வேண்டாமா? அதுக்குதான் இந்த மாதிரி லைஃப் பண்ண கர்மாக்கள் எல்லாமே அவரை நினைச்சாச்சுனாலே கிருஷ்ண பகவானுடைய நம்ம டிவோஷனல் சர்வீஸ்க்கு வந்தாச்சு. அது வந்ததுனால நம்ம பண்ண பழைய கர்மாக்கள்லாம் நம்மளதெல்லாம் தீர்ந்து போச்சு. நமக்கு இனிமே அதுக்கு வராது, நம்மளை தொடர்ந்து வராது. இனிமே வந்து நம்ம பண்ற பாவ புண்ணியங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு அமையுங்கிறது அது நிச்சயம். அது ஸோ இது வந்து ஒரு பௌதிக வாழ்க்கை துன்பமயமானது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு இந்த பிக்சர் போட்டு காமிச்சிருக்கு. எஸ் 5.23 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. शक्नोति हैवयः सोढुं प्राक्शरीर विमोक्षणात् कामक्रोधोद्भवं वेगं स युक्तः स सुखिनरः. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களில் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். இந்த உடலை போகும்போது எல்லாத்தையும் பொறுத்துண்டு காமம் கோபம் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி இருந்தாக அவன் நன்கு நிலை பெற்றவனான். அவனால இந்த உலகத்திலேயே அவனால மகிழ்ச்சியோடு இருக்க முடியும். அதுக்கு தான் கண்ட்ரோல் யுவர் ஆங்கர், லஸ்ட், கிரீட், ஆங்கர் இருக்கக்கூடாது. அது இல்லாம இருந்ததுன்னா நம்ம இங்கேயே சந்தோஷமா இருக்கலாம். யாராலையாவது அது பண்ண முடியுமா? ஒரு நாளைக்கு வேணா ரொம்ப கஷ்டப்பட்டு மௌன விரதம் இருந்துட்டு அந்த மாதிரி எதாவது பண்ணி போகணும். அடுத்த நாளைக்கு என்ன ஆகும், ஏதாவது ஒன்று ஒரு கிரீடு இருக்காது, லஸ்ட் வேணா கண்ட்ரோல் பண்ணணும். ஆங்கரை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? ஆட்டோமேட்டிக்காக அவர் யாராவது பண்ணதை பார்த்தா நம்மளால தாங்க முடியாது, உடனே கத்திட்டு அமக்களை பண்ணிட்டு இருப்போம். ஸோ அது இல்லாமல் இருக்கணும்னாக்க அதை கண்ட்ரோல் பண்ணினாக்க அவன் வந்து இந்த உலகத்திலேயே சந்தோஷமா இருக்கலாம். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், அந்த மாதிரி இந்த கோபம் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும், சாண்டிங் த மகாமந்த்ரா. கலியுகத்தில் ஈஸியஸ்ட் வே சாண்டிங் த மகாமந்த்ரா. ஒரு ரவுண்டு இல்லை 16 ரவுண்டு வரைக்கும் பண்ணுறதுக்கு எல்லாரும் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அது எவ்வளோ ஈஸிங்கிறது நம்மக்கிட்ட நம்ம கிளாஸில் இப்போ புதுசாக ஜாயின் பண்ண ஒரு மாதாஜியே கேளுங்க, சுஜாதா மாதாஜியை. அவங்களுக்கு தெரியும், அவங்க இப்போ நிறையவே ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னுணர்வு பாதையின் நிலையான முன்னேற்றம் பெற விரும்பினால் பௌதிக புலன்களில் உந்துதல்களை கட்டுப்படுத்துவதில் அவசியம் முயல வேண்டும். பேச்சில் உந்துதல், கோபத்தில் உந்துதல், மனதின் உந்துதல், வயிற்றின் உந்துதல், பாலுறுப்பின் உந்துதல், நாக்கின் உந்துதல் என பல்வேறு உந்துதல்கள் உள்ளன. இந்த பல்வேறு புலன்கள் மற்றும் மனதில் உந்துதல்களை கட்டுப்படுத்துபவனுக்கு பேர் என்ன? யாருக்காவது தெரியுமா? யாருக்கு சொல்றேன்னு பார்க்கலாம். ஐ திங்க் யாருக்கும் சொல்றதுக்கு ஞாபகம் வந்திருக்காது உங்களுக்கு. ஏதாவது சொன்னேன்னா கிரேட், ஞாபகம் வச்சிருக்கேன். உடல் அடக்கம்.
அதுக்கு பேர் அவருக்கு அந்த அந்த மாதிரி எல்லாத்தையும் அடக்கிறவர்களுக்கு ஒரு பேர் கொடுத்துருக்கோம். என்ன பேரு? ஏதோ சுவாமின்னு சொல்லுவோமே. கோஸ்வாமியா மாதாஜி? எஸ், கோஸ்வாமி. கோஸ்வாமின்னு சொல்லலாம், இல்லைன்னா சுவாமின்னு சொல்லலாம். யாருக்கு பேர் கோஸ்வாமி அல்லது சுவாமின்னு சொல்ல முடியும்? கோஸ்வாமி 6 கோஸ்வாமிகள்னு படிப்போம் இல்லையா? அந்த 6 கோஸ்வாமிகள் அதெல்லாம் எப்படி அந்த கோஸ்வாமி அவள்லாம் பேச்சின் உந்துதல், கோபத்தின் உந்துதல், மனதின் உந்துதல், வயிற்றின் உந்துதல், எப்போ பாரு பசி பசி, நமக்கெல்லாம் ஒரு 5 நிமிஷம் பசி பொறுக்கிறத அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணால் தான் நம்ம கோஸ்வாமி ஆக முடியும். நமக்கு வயிற்று பசி நமக்கு பொழுது விழிஞ்சா அதை சாப்பிடணும் இது சாப்பிடணும் இப்படி தான் நமக்கு போகிறத வெளியே அது இதில் போக மாட்டேங்குது. பால் உறுப்பின் உந்துதல், செக்ஸ் லைஃப், கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறதுக்கு அது ரைட்டு கொடுத்துருக்காரு பகவான். அதை தவிர்த்து சில பேர் இல்லிசிட் செக்ஸ் எல்லாம் வச்சுருக்காரு, அதெல்லாம் தப்பு. பல்வேறு உந்துதல்கள், பால் உறுப்பின் உந்துதல், நாக்கில் உந்துதல், நாக்கிலேருந்து கெட்ட வார்த்தை தான் பகவானோட பேரை சொல்கிற இடத்துல கெட்ட வார்த்தைகள் தான் வந்துருக்கு பாதி பேருக்கு. அதெல்லாத்தையும் அந்த இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு ஏன்னா பல்வேறு உந்துதல்கள் உள்ள இந்த பல்வேறு புலன்கள் மற்றும் மனதின் உந்துதல்களை கட்டுப்படுத்தவன் தான் கோஸ்வாமி அல்லது சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். ஓகே, ஐம்புலன்களை கண்ட்ரோல் பண்ணுறது ஒரே ஈஸியாக வச்சுக்கணும்னா ஐம்புலன்களை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு கோஸ்வாமின்னு வச்சுக்கலாம். இந்த உந்துதல்களுக்கு பேரை ஞாபகம் வந்ததுன்னா வரிசையாக எல்லா உந்துதல்களையும் சொல்லிக்கிட்டோம். இவர்கள் புலன்களின் உந்துதல்களில் இருந்து முற்றிலும் விடுபட்டு பூரண கட்டுப்பாட்டுடன் கூடிய வாழ்க்கை வாழ்கிறார்கள். ஆசையையும் கோபத்தையும் அடக்க பெருமுயற்சி செய்ய வேண்டியது ஒரு ஆன்மீகவாதியின் கடமையாகும். ஓகே, நம்ம ஆன்மீகத்துல இருந்து ஆசையை திறக்கணும். முதல்ல கோபத்தையும் அடக்க முயற்சி செய்யணும். ஆசை மட்டும் இல்லை, கோபத்தையும் அடக்கணும். ஆசை கூட பரவாயில்ல, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டாலே பாதிக்குது. கோபத்தினால என்ன ஆகுது? பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுது, நம்மளுடைய வாயிலேருந்து கெட்ட வார்த்தைகள் எல்லாம் வருது, என்ன பேசுகிறோன்னே தெரியாது பேசுகிறோம். அதனால நாக்கு அதாவது ஒன்று தமிழில் ஒரு ப்ராப்ளம் சொல்லுவேன், வாயிலேருந்து நம்ம என்ன பேசுகிறோமோ அது கீழே விழுந்துருது. அதை மறுபடியும் ஐயோ தப்பு நான் பண்ணிடுறதுன்னு எடுத்து வாயில் போட்டுக்க முடியுமா? பேசின வார்த்தை பேசினது தான். அதனால அது முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணி நம்ம பேசுறதுக்கு கற்றுக்கணும். இது ஒரு ஆன்மீகவாதியின் கடமையாகும். இப்போ நம்மளால பண்ண முடியாதுன்னு சொல்லவே முடியாதே கிடையாது. இம்பாசிபிள் இஸ் ஃபவுண்ட் இன் த டிக்ஷனரி ஆஃப் ஃபூல்ஸ்ன்னு சொல்றாங்க. அது மாதிரி எல்லாருக்கும் எல்லாம் பண்ண முடியும். ஒன்னே ஒன்று எப்படி அதை பண்ண முடியும்னா மனசை நமக்கு கொடுத்துருக்க இன்டெலிஜென்ஸால மனசை கட்டுப்படுத்தணும். அதை கண்ட்ரோல் பண்ணதுக்கு அது மனம் போட போக்கில் நம்ம விடப்படாது. மனத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணினாக்க நம்ம அதாவது எல்லாத்தையும் சாதிக்க முடியும், எத்தனையோ சாதிக்க முடியும். அதனால ஓகே, அதை நம்ம அதை ஃபாலோ பண்ணினாக்க மகிழ்ச்சியோட இருக்கலாம். எஸ், 5.29 படிங்க கமலாஜி. भोक्तारं यज्ञ तपसा सर्वलोक महेश्वरं सुकृतं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिं ऋच्छति. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் சாப்டர். இந்த சாப்டர்ல 5.29 லாஸ்ட் ஸ்லோகம் நான் வேர்ட் பை வேர்ட் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இப்போ பார்த்துருக்கோம். நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும் எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும் எல்லா உயிர் வாழ்களின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றி முழு உணர்வில் இருப்பவன் ஜடத்துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். அமைதிக்கான வழி, பீஸ் ஃபார்முலான்னு சொல்லுவாங்க இந்த ஸ்லோகத்துக்கு பேரு. மாயாசக்தியின் பிடியில் சிக்கியுள்ள அனைத்து கட்டுண்ட ஆத்மாக்களும் பௌதிக உலகின் அமைதியை தேடுகிறார்கள். ஆனால் பகவத்கீதையின் இந்த பிரிவில் கூறப்பட்டிருக்கும் அமைதிக்கான வழி என்ன என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. மிகச் சிறந்த வழி இதுவே. கர்மயோகம் என்று அறியப்படும் இந்த 5ஆம் அத்தியாயம் கிருஷ்ண உணர்வின் பயிற்சி விவரமாகும். கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்யும் போது தானாகவே அஷ்டாங்க யோக முறையும் பயிற்சி செய்யப்படுகிறது. நமக்கே தெரியாது. இந்த பயிற்சி இந்த 5வது சாப்டர்ல இருக்கிறத ஃபாலோ பண்ணோம்னாக்க அஷ்டாங்க யோகமும் ஃபாலோ பண்றோம். கூடவே நியம ஆசன பிராணாயாமா பிரத்யாகாரா தாரணா தியானா சமாதி என்னும் படிப்படியான வழிமுறைகள் முன்னேற்றம் அடையப்படுகிறது. அந்த இப்போ நான் படித்த 8 என்னது அஷ்டாங்க யோகா. பக்தியின் வாழ்வே மிக உன்னதமான பக்குவ நிலையாகும். சரியா? அதெல்லாமும் நமக்கு தெரியாதையே அதெல்லாமும் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறோம். இந்த 5வது சாப்டர் பண்ணிட்டு நானே எல்லா யோகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும் எல்லா யோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும் உயிர்வாழ்களின் உற்ற நண்பன் என்றும் அறிந்தே
என்னை பற்றி உணர்வில் முழு உணர்வில் இருப்பவன் ஜடத்துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். இந்த ஸ்லோகம் அமைதிக்கான வழி, பீஸ் ஃபார்முலா. அதுக்கு வந்து எக்ஸாம்பிள் யாருக்காவது தெரியுமா? ஏதாவது யாரெல்லாம் உதாரணம் சொல்ல முடியும் பீஸ் ஃபார்முலாக்கு? இரண்யகசிபு தமையன் பிரம்மாவை நோக்கி தபஸ் இருக்கிறார். ராவணன் கும்பகர்ணன் சாகாவரம் வேண்டி கடும் விரதம் இருக்கிறார்கள் இல்லையா? சிசுபாலன் தண்டவர்தன் உங்களால் படைக்கப்பட்ட ஏதாலும் எனக்கு சாவு வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிறான். அவன் அமைதி தேடி பக்தியுடன் பண்ணக்கூடியது. அதனால இவா 3 பேரும் உங்களுக்கு இரண்யகசிபு, ராவணன் கும்பகர்ணன், சிசுபாலன் தண்டவர்தன், இதெல்லாம் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். எனக்கு இந்த பீஸ் வந்து அமைதியை தேடி பக்தியுடன் கொள்ளும். நம்ம ஈஸியாக அமைதியை தேடி பக்தியுடன் பண்ண வேண்டியது 3 பாயிண்ட் இருக்கு. யாருக்காவது அந்த 3 சொல்ல தெரியுமா? ஒன்று சொல்லிடுவீங்க நிச்சயமா. நான் இப்போ சொல்லி டெய்லி சொல்லிட்டு இருக்கேன். என்ன சொல்லுவீங்க? அமைதி தேடி பக்தியோட பண்ணக்கூடிய காரியங்கள். நாமஜபம். எஸ், நம்பர் 1 இம்பார்ட்டன்ட் பேசிக். முதல்து இம்பார்ட்டன்ட் நாமஜபம். 2வது பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதம். வெரி குட். நம்மளால முடிஞ்சது ஒரு விரதம் இருக்கணும். ஏகாதசி விரதம். விரதம்னாக்க அதாவது ஃபுல் கண்ட்ரோலாக பண்ணி கடும் விரதமும் இருக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் போகிற ஃப்ரூட்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கலாம். இல்லை ஒரு வேளைக்கு கொஞ்சம் போகிற ஏதாவது முடிஞ்ச வரைக்கும் கிரெயின்ஸ் அவாய்ட் பண்ணி இருக்கணும் அந்த விரதம். அது இருந்தேன்னா அதில் இந்த 3ம் பண்ணிட்டேன்னாக்க அமைதி தேடி பக்தியோட நம்ம பண்ண முடியும் இந்த காரியங்கள்லாம் இல்லையா? நம்ம என்ன பண்ணினாலும் சரி, ஒரு சாதம் ஒரு பருப்பு சாதம் ஒரு சாம்பார் பண்ணாலும் பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு அதை வந்து நம்ம சாப்பிட்டாக்க அது பிரசாதமாக போயிடும். இல்லை பிரேக்ஃபாஸ்ட் பிரசாதம், லஞ்ச் பிரசாதம், டின்னர் பிரசாதம் மேடம். ஒன்று நம்ம போய் சாமிகிட்ட எடுத்துன்னு போய் வச்சு நைவேத்தியம் பண்ணி இதெல்லாம் நமக்கு டைம் இல்லையா? நம்ம பிளேட்டில் கொடுத்தாச்சுன்னா அந்த பிளேட்டில் அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாது. வேறு நம்ம ஏன்னா பீக் ஹவர்ஸில் காத்தால ஆஃபீஸ் போகிறதுலேயே வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியுமான்னு கேட்கலாம். ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு சாப்பிட முடியாத பண்ணலாம். ஓகே, இந்த ஏகாதசி விரதம்ங்கிறது நான் அப்புறம் அந்த ஏகாதசி டயத்தில் இன்னும் டைம் இருக்குமா? 2 நாள் இன்னும் இருக்கே, கிளாஸ் இருக்கேன். ஏகாதசி வரும்னு நினைக்கிறேன். நடுவில் ஒரு கிளாஸ் முடியறதுக்குள்ள வருமா? 24th வருது மாதாஜி. 24th வருது. கிளாஸ் முடியறதுக்கு முந்தி வருது இல்லையா? ஆமா ஆமா மாதாஜி. ஓகே, நான் அன்னைக்கு வந்து உங்களுக்கு எல்லாரும் விவரமா அந்த ஏகாதசிக்கு எப்படி விரதம் இருக்கணும் எல்லாத்தையும் அன்னைக்கு பேசிக்கலாம். இப்போ இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாம ஜபம் அமைதியை தேடி பக்தியோட பண்ணக்கூடியது. முதல்வது நாம ஜபம், பிரசாதம் அண்டு ஏகாதசி விரதம். இந்த 3 பாயிண்ட் தான் அமைதியோட பக்தியோட பண்ணக்கூடியது. இந்த ஸ்லோகத்தை வந்து நம்ம உங்களுக்கு வேர்ட் பை வேர்ட் சொல்றேன். மோக்தாராம் மோக்தாரம்னா அனுபவிப்பவன். யஜ்ஞ யாகங்கள், தபசாம் தவங்கள், சர்வலோக எல்லா லோகங்களும், சர்வன்னா எல்லாம் சொல்லுவோம் இல்லையா? சர்வலோக எல்லா லோகங்களும், அங்குள்ள தேவர்களும், மகா ஈஸ்வரம், மகானா என்ன? உயர் அதிகாரி. மகா ஈஸ்வரம் உயர் அதிகாரி. சுகிருதம் உற்ற நண்பன். சர்வ எல்லா, பூதானாம் உயிர்வாழிகள், ஞாத்வா என்று அறிந்து, மாம் என்னை, சாந்தி உலக துன்பங்களிலிருந்து விடுதலை, ருச்சதி அடைகிறார். ஓகே, புரிஞ்சுக்காது? போக்தாராம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம், சுகிருதம் சர்வபூதானாம், ஞாத்வா மாம் சாந்திம் ருச்சதி. இந்த ஸ்லோகம் எல்லாருமே மனப்பாடமாக ஒப்பிக்கிற மாதிரி பழக்கம் பண்ணிட்டு இருந்தது. இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஸோ இந்த சாப்டரோட இதோட ஒரு நிமிஷம். அத்தியாயம் 5 கர்மயோகம் கிருஷ்ண உணர்வின் செயல். 3 தான் பிரிச்சு. பக்தி என்பது செயல்படாது இருத்தல் அல்ல, அதாவது கர்மயோகம். ஒரு நிமிஷம். அப்புறம் 2வது பக்தியுடன் செயல்படுவதன் நன்மைகள் என்ன? 10லேருந்து 20 வரைக்கும் பார்த்தோம். பக்தியின் உயர்ந்த நிலையின் அறிகுறிகள், அதாவது எல்லாரையும் சம நோக்கில் பார்க்கலான்னு சொன்னோம் இல்லையா? அது ஓகே. தர்மத்துக்கு 4 தூண்கள் என்னென்ன? கருணை, சத்தியம், தவம், தூய்மை. கைண்ட்னஸ், கருணைக்கு கைண்ட்னஸ், சத்தியம்னா ட்ரூத்ஃபுல்னஸ், தவம்னா ஆஸ்டெரிட்டி, தூய்மைனா கிளென்லினஸ். ஓகே, தர்மத்தின் 4 தூண்கள் என்னன்னு ஏதாவது கேள்வி எங்கேயாவது இருந்ததுன்னா கூட கருணை, சத்தியம், தவம், தூய்மை. அந்த நல்லா மனசுல வாங்கிக்கோங்க.
4 கட்டுப்பாட்டு விதிகள், அதாவது 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ். என்னென்ன 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்? மாமிசம், சூதாட்டம், போதை வஸ்துக்கள், தவறான பால் உரிமை, இல்லிசிட் செக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா. அதுக்கு என்ன, நோ கேம்பிளிங், நோ இது சூதாட்டத்துக்கு நோ கேம்பிளிங், நோ மீட் ஈட்டிங், நோ இன்டாக்சிகேட்டட் ட்ரிங்க்ஸு அண்டு illicit sex. இன்டாக்சிகேஷன், நோ இன்டாக்சிகேஷன், நோ illicit. இது 4த்தையும் கட்டுப்பாட்டு விதிகள். இது 4த்தையும் ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்ம ஒன்றா எல்லாத்தையும் ஒரே நாளில் பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். இதனால தர்மத்தின் 4 தூண்கள். இந்த சாப்டர் சந்நியாசம் அல்லது கர்மயோகம். கர்மயோகம் சந்நியாசத்தை விட சிறந்தது. நிஷ்காம கர்மா பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. பகவான் கிருஷ்ணர் மீதும் கவனம் திரும்புவதன் மூலம் விமோசனம் கிடைக்கிறது. ஓகே, இது ஹரிதாஸ் தாக்கூர். இவர் ஹரிதாஸ் தாக்கூர் ஒரு முஸ்லீம். அவர் ஒரு நாளைக்கு 4 லட்சம் வாட்டி மகாமந்திரம் சொல்லாத அவரால் தூங்க முடியாது. 24 ஹவர்ஸில் அவர் 22 ஹவர்ஸ் வரைக்கும் அவர் உட்காந்து அவர் அதாவது பண்ண முடியலையே. அவர் பிரசாதம் சாப்பிடவான்னு கூப்பிட்டா கூட அவர் போக மாட்டார். இல்லை, நான் முடிச்சுடுறேன், இதை முடிச்சுடுறேன் அதை முடிச்சுட்டு அந்த இதில் தான் அவருக்கு புத்தி போடுமே வழிய. அதாவது செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் வியப்படும் இல்லையா, அந்த மாதிரி அவரை வயிற்றுக்கு கொடுக்கறத அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டார். அவருக்கு பண்ண வேண்டியது அவருக்கு ஸ்மரணம் கேட்கறது, இன்னொன்று அவராகவே பண்ணுற மந்திரங்கள்லாம் சொல்கிறது. இதெல்லாம் தான். அதனால கிருஷ்ணர்கிட்ட தூய் ஜப மகிமையார். அவர் அந்த மாதிரி இருக்கச்சே ஒரு வேசியை வேசியாஸ்திரி அவரை பார்த்து அவர்கிட்ட மயக்கி அவரோட தவத்தை கலைச்சி விடணுன்ட்டு பார்க்குறான். அவர் என்ன இப்போ பரம்பி சொல்லிட்டு இருக்காருன்ட்டு ஒரு கிருஷ்ண பக்திமார் அவரை அதுலேருந்து அவரை மாற்றி விட்டுறணும்னு ட்ரை பண்ணுறான். அவர் பண்ணுறா, 1 நாள் 2 நாள் பண்ணி பார்க்குறா, பண்ண முடியல. 3ஆம் நாளும் பண்ணி பார்க்குறா, ட்ரை பண்ண முடியல. அப்புறம் என்ன ஆச்சு, அவர் பண்ணுறது அவளுக்கு ஏற்ற அப்படியே நின்று ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு அப்படி அவள் மட்டும் ஏதோ சொத்தை பார்த்து அவர் சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தா. அவள் என்ன பண்ணுவான் பார்த்து, இது என்னடா அது இது அவங்களுக்கு மைண்டில் அப்படியே அது எதிர்ப்பு போயிடுது. ஏறிட்டு அவள் அவளும் மந்திரம் வந்துட்டு அவள் கிருஷ்ண உணர்வுக்கு அவள் மாறிவிட்டா. அவள் இவரை மாற்றி விட்டுறணும்னு பார்த்தா பௌதிக இதுக்கு, அவள் ஆன்மீகத்துக்கு அவள் வந்துட்டான். ஸோ இது ஹரிதாஸ் தாக்கூர். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டோரி. இது இன்னும் டீட்டெயில் ஸ்டடி இருக்குது, நல்லா அது டீட்டெயிலில் படிச்சுக்கோங்க. ஸோ இந்த இதில் கிடைச்ச நமக்கு வாழ்க்கைக்கான பாடம், ஆன்மீக வாழ்க்கையும் பாவ வாழ்க்கையும் ஒத்து போகாதவை. எனவே ஆன்மீக பயிற்சியினால் பாவச்செயல்கள் மறைந்துவிடும். ஓகே, அது ஒரு வாழ்க்கை பாடம். இன்னொன்று, வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலும் லாப நஷ்ட கணக்கு எழுதப்படால் அமைதியாக வாழ முடியாது. எல்லாத்துக்கும் நம்ம ஐயோ இன்னைக்கு இதை செலவிச்சேன்னு அதை பண்ணிட்டேன் வேண்டாததுக்கெல்லாம் நம்ம மண்டை போட்டு குழப்பின்னு உட்காந்துருக்கோம் இல்லையா. அந்த மாதிரி இருந்தாக்கா அமைதியாக இருக்கிறதுக்கு வழியே கிடையாது. அது முடிஞ்சதை பற்றி பேச வேண்டாம். எக்ஸஸாக செலவழிச்சிட்டோம் இன்னைக்கு அப்படின்னா அது எதுக்கு நம்ம போட்டு முடிஞ்சு போயிடுது. பாஸ் இஸ் பாஸ், கீழே விழுந்துடுச்சு. டோன்ட் க்ரை ஓவர் த ஸ்பில்ட் மில்க்னு சொல்கிறோம் இல்லையா, அதே தான் கதை. கீழே விழுந்துடுச்சு, பால் கொட்டியாச்சு, ஐயோ கொட்டிடுச்சே. அதுக்கு ஃபுல் டே அதே தான் பேசிட்டுப்பா நிறைய பேர். அது பேசக்கூடாது, தப்பு. ஒவ்வொரு விஷயத்துக்கு லாபம் எனக்கு பார்த்துட்டு இருந்தாக்க நம்மளால அமைதியாக வாழ முடியாது. நம்ம அமைதியாக இருக்கணும்னாக்க என்ன பண்ணணும், பால் கீழே கொட்டிட்டா சரி, பாலை தொடச்சிடுத்து, அவ்வளோதான். என்ன பண்ண முடியும், கொட்டிடுத்து, தெரியாத கொட்டிடுத்து, வரணும் கொட்டல. அப்போ என்ன பண்ணுறது, தெரிஞ்சே கொட்டியிருந்தாலும் அவ்வளோதான், அவளுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அப்படின்னு தெரியாத இந்த மாதிரி கொட்டாதுன்னு. அதுக்கு இந்த மாதிரி பண்ணால் நம்ம அமைதியாக வாழ முடியாது. ஓகே, இதுக்கு முன்னாடி நான் நிர்காங்கிற ஒரு மன்னனுடைய கதை ஒன்று சொல்லணும் உங்களுக்கு. நிர்கான்னு ஒரு மன்னன் இருக்கான். அவன் பிரம்மாவின் சொத்தை எடுத்துக்கிறது பெரும் ஆபத்து குறித்து அரச ஒழுங்கு அறிவித்தது. ஒரே நிமிஷம். ஒரு நாள் சம்பாவும் யாதவ குலத்தை சேர்ந்த மற்ற சிறுவர்களும் விளையாடுவதற்காக காட்டுக்கு போனார்கள். நீண்ட நேரம் விளையாடிய பிறகு அவர்கள் மிகவும் தாகமடைந்து தண்ணீரை தேட ஆரம்பித்தார்கள். உலர்ந்த கிணற்றில் உள்ள அவர்கள் அற்புதமான உயிரினத்தை கண்டார்கள். ஒரு மலையை ஒத்த பெரிய பள்ளி. நம்ம படித்தோம் இல்லையா, அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முந்தி அந்த பள்ளி அதுக்குள்ள இருக்கு. ஆனா அதை எத்தனையோ எடுக்கணும்னு பாக்குறா, எல்லாரும் எடுத்து பாக்குறா, பண்ண முடியல. அந்த சமயத்துல எடுக்க முடியலைங்கிறச்சேன். அப்போ கிருஷ்ணர் அந்த கிணத்துக்குள்ள தன்னோட இடது கையை நீட்டி பள்ளியை வெளியில எடுத்தினார். அவ்வளவுதான். அவர் கை பட்ட உடனேயே அது உடனே ஒரு தேவதூதராக மாறிவிட்டது, டெமிகார்டா மாறிவிட்டது. பின்னர் ஆண்டவர் கிருஷ்ணர் கேட்டார், நீங்கள் யார், அத்தகைய தாழ்ந்த வடிவத்தை நீங்கள் எப்படி வந்தது உனக்கு? அது நான் சொல்றான், என் பெயர் இகாவாகுவின் மகன் ராஜா நாகா. நான் தர்மம் செய்வதில் பிரபலமானேன்.
உண்மையில் நான் எண்ணற்ற பசுக்களை ஏராளமான பிராமணர்களுக்கு கொடுத்தேன். ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தில் முதல் வகுப்பு பிரம்மாவிற்கு சொந்தமான ஒரு மாடு என் மந்தைக்குள் அலைந்தது. இதை அறியாமல் நான் இந்த பசுவை வேறொரு பிராமணருக்கு கொடுத்து விட்டேன். பசுவின் முந்தைய உரிமையாளர் 2வது பிராமணரை இந்த பசுவை எடுத்து செல்வதை கண்டபோது முதல் பிராமணர் பசுவை தன்னுடையதாக கூறி 2வது பிராமணருடைய 2வது பிராமணரோட வாதிட தொடங்கினார். சிறிது நேரம் சண்டை போட்டதும் அவர்கள் அணுகிறார்கள். அந்த சமயத்துல பசுவுக்கு ஈடாக உனக்கு 1 லட்சம் வேணாலும் மாடு எடுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அறியாமையில் செய்த குற்றத்திற்காக தயவு செய்து என்னை மன்னிக்கவும். ஆனால் பிராமணர் எனது முன்மொழிவை ஏற்க மாட்டார். இந்த விவகாரம் தீர்க்கப்படாமல் இருந்தது. அப்போது நான் இறந்து விட்டேன். யமதூதர்களால் யமராஜாவின் நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்பட்டேன். முதலில் செய்ய விரும்புவதை யமன் கேட்டார். என் பாவங்களின் முடிவுகளை அனுபவிக்கவும் என் புனிதமான செயல்களின் முடிவுகளை அனுபவிக்கவும் நான் முதலில் என் பாவ எதிர்வினைகளை அனுபவிக்க முடிவு செய்தேன். இதனால் ஒரு பள்ளியின் உடலை ஏற்றுக்கொண்டேன். நரகா மன்னர் தனது கதையை சொன்னார். அவர் கிருஷ்ணா இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார். பின்னர் ஒரு செலஸ்டியல் பிளேன் வான விமானத்தில் ஏற்றினார். அது அவரை சொர்க்கத்திற்கு கொண்டு சென்றது. பிறகு கிருஷ்ணா தனது தனிப்பட்ட கூட்டாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பிராமணரின் சொத்தை திருடுவதால் ஏற்படும் ஆபத்தை குறித்து அறிவுறுத்தினார். இறுதியாக கிருஷ்ணர் தம்முடைய அரண்மனைக்கு திரும்பினார். ஓகே, இது அவ்வளவுதான். இந்த கதை இப்ப நம்ம சொன்ன கதையோட உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் அதை சொல்லிவிட்டேன். இன்னொரு கதை அம்பரீஷ் மகாராஜா. ஸ்ரீமத் பாகவதத்துல அம்பரீஷ் மகாராஜான்னு எப்படி ஏகாதசி விரதத்தை இருந்தார் அப்படின்னு சொல்றது, அதை பத்தி ஒரு கதை. அவர் என்ன பண்ணார் பகவான் விஷ்ணுவை நினைத்து ஏகாதசி விரதத்தை ஆரம்பிச்சார். அவர் சூரிய வம்சத்து அரசர். அடுத்த நாளைக்கு துவாதசிக்கு ஏகாதசியை முடிக்கணும். அது ஏகாதசி விரதத்தை முடிக்கிறதுக்காக முனிவர்கள்லாம் நிறைய பேர் வந்திருந்தார். அது துவாதசியத்துக்கு துர்வாச முனிவர் வந்தாருங்க. அம்பரீஷ் மகாராஜுக்கு அவருக்கு வருவதெல்லாம் செஞ்சு கொடுத்தார். மரியாதைகள் ஏற்ற பின் துர்வாச முனி குளிப்பதற்காக நான் ஆற்றுக்கு போய் குளிச்சுட்டு வரேன், ஆற்றுல போய் குளிச்சுட்டு வரேன், நீ குளித்து விடு, அப்புறமா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். துர்வாச முனி குளிக்க போனப்புறம் இவருக்கு மகாராஜாவுக்கு ரொம்ப பசி வந்துச்சு. அதனால அவர் என்ன ஃபாஸ்டிங் இருக்காரு ஏகாதசிக்கு, நிர்ஜல் ஃபாஸ்டிங் இருக்கார். அவர் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்து குடிச்சிட்டார். துர்வாசர் கிளம்பி வந்தார். அவர் தனது ஞான திருஷ்டியால் மகாராஜா அம்பரீஷ் தண்ணீர் வருந்துவதை அறிந்தார். அவர் அரசருக்கு சாபம் கொடுக்க நினைத்தார். அரசர் அம்பரீஷ் விஷ்ணுவின் பக்தர் இல்லையா. அவர் ராஜா அம்பரீஷ் விஷ்ணுவோட பக்தர். அவர் விஷ்ணுவை வேண்ட பகவான் விஷ்ணு தனது சுதர்சன சக்கரத்தை துர்வாச முனிவரை அழிப்பதற்காக அனுப்பினார். துர்வாசர் ஓட ஆரம்பித்தார். சுதர்சன சக்கரம் அவரை பின்பற்றி தொடர்ந்தது. ஒருபுறம் அவரை காப்பாற்ற முன்வரையில் வரவில்லை. கடைசியில் அவர் அம்பரீஷின் மகாராஜாவின் காலில் விழுந்தார். யாரே துர்வாச முனி விழுந்துட்டார். மன்னிக்க வேண்டினார். அவர் அவரது தவத்தை மறந்து பகவான் விஷ்ணுவிடம் சுதர்சன சக்கரத்தை அழித்துக் கொள்ள வேண்டும், துர்வாசனை மன்னிக்க வேண்டும்னு அம்பரீஷ் மகாராஜா கேட்டார். அவர் அம்பரீஷ் மகாராஜா கேட்டினதுனால்தான் மகாராஜாவின் தூய்மையான பக்தியில் கட்டுண்டு துர்வாசனை மன்னித்தார். அதனால் நாம் யாவரும் பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைய வேண்டும். ஓகேயா, ஹரே கிருஷ்ணா. ஸோ இது அம்பரீஷ் மகாராஜா சொல்லேருந்து என்னது, அவன் சாபம் போடுறது தப்பு. அதில் அவர் தாகமுழுக்கு தண்ணி குடிச்சிட்டார். அவர் கிருஷ்ணரோட பக்தர். கிருஷ்ணர் எப்போதுமே தன்னோட பக்தர்களை எந்த விதமான ஆபத்துலையும் அவளை சிக்க விட மாட்டார். உண்மையான பக்தர், தூய பக்தர்களுக்கு நான் சொல்றதெல்லாம். நம்மள மாதிரி இப்போ சாண்டிங் பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்தது மறுபடியும் திட்டிட்டு பண்ணிட்டு ப்ராக்டிக்கலாக நம்ம ஒன்றும் ஒழுங்காக பண்ணாமல் இருக்கிறவர்களுக்கெல்லாம் இல்லை. தூய பக்தர்களுக்கு அவரை அவளை ஆபத்துலேருந்து காப்பாற்றாத விடவே மாட்டார். எப்படி காப்பாற்றினார் பாருங்க. அவர் சாபம் போட்ட உடனே அவர் இப்படி பண்ணப்படுறாரு அவருக்கு ஒரே வருத்தமாக போயிடுது. உடனே கிருஷ்ணர் வேண்டினார். கிருஷ்ணர் சுதர்சன சக்கரத்தை இப்படி ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகம் சொல்லிட்டு எல்லாரும் ஒரே ஒரு டைம் சாண்டிங் பண்ணலாம். வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் தசத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷஸ்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன